ஹலோ கைஸ், வீடியோ எடிட்டிங் பார்ட் 3 ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா அதோட பிளேலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே வீடியோ லிங்க் இருக்குது, வேணால் செக் பண்ணிக்கோங்க. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இது வந்து வீடியோ எடிட்டிங்காகவே முக்கியமான ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான். ஏன்னா இதை ஒரு வீடியோ எடிட் பண்ணுறீங்க, அதுக்கு பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம எந்த மாதிரி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணியிருக்கேன், மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாகவே காப்பரேட் இல்லாமல் எப்படி எடுக்கிறது, இது வந்து யூடியூப்க்கு மட்டும் தான். இதே இன்ஸ்டாகிராமுக்கு இதே யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் யூடியூப்க்கு இது மேலே போய் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு போட்டு ஃப்ரீ டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா 𝗧𝗧𝗪𝗡 அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஃப்ரீயாகவே டெவலப் பண்ணலாம். கிட்டு அப்புறம் ஃப்ரீ டவுன்லோட் போகும். அந்த 2 வெப்சைட் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மெத்தடை வந்து டெலிகிராம் வச்சுருக்கீங்க அப்படின்னா டெலிகிராமில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. 𝗧𝗧𝗪𝗡 அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பாட் வரும். இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஃப்ரீயாகவே டெவலப் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா வந்து இதில் எல்லா கேட்டகரி இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் ஏரில் உள்ள சவுண்ட் எஃபெக்ட்ஸு, இந்த கத்தி, இந்த மாதிரி புட்டு கிளாஸு, எது வேணாலும் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸில் இதில் எல்லாமே கிடைக்குது. நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி வந்து எஜுகேஷன் பர்பஸ் தான். இந்த மாதிரிலாம் ஒரு பாட்டு இருக்குது அப்படின்றது சொல்கிறதுக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். அப்படி ஒரு மெத்தட் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ எடிட்டர்ஸ் பார்த்துக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ எடிட்டர்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.